சபாயென்னும் நாமம் நம் பாவம் போக்கும் நாமம் சைராம் ஜெய் சைராம் என் அன்பின் பிரியமே இந்த உலகிற்கு உன்னை மிக அழகாக காட்டிக்கொள்கிறாய் எதுவும் அறியாத பிள்ளை போன்றும் எதை பற்றியும் கவலைப்படாமல் எந்த பொறுப்பும் இல்லாமல் எப்பொழுதும் சந்தோஷமாக சிறகடித்து கொண்டிருக்கும் பட்டாம்பூச்சியை போன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் இல்லை கண்மணி அப்படி வாழ்வதாக காட்டிக்கொண்டிருக்கிறாய் ஆனால் உள்ளே உன் மனம் உடைந்து நீ கதறி அழுவதை காண்பவன் நான் உனக்கென்ன கவலை உனக்கென்ன குறை என்று மற்றவர்கள் உன்னிடம் பேசினாலும் உன் மனதிலுள்ள குறைகளையும் மனக்குமுறல்களையும் அறிந்தவன் நான் முன்பெல்லாம் கண்ணீருக்கு அதிகமாக அறிமுகம் இல்லாதவள்தான் நீ ஆனால் இப்பொழுது நடக்கும் சம்பவங்களால் கண்ணீரின் அர்த்தத்தையும் கண்ணீரின் ஆழத்தையும் உணர்ந்து கொண்டிருக்கிறாய் இப்போதெல்லாம் நீ என்னிடம் அதிகபட்சமாக கேட்பது கண்ணீரற்ற வாழ்க்கையை நான் வாழ முடியாதா சாயப்பா என்பதுதான் கவலைப்படாதே கண்மணி உன் கண்ணீரெல்லாம் வற்றி போகும் அளவிற்கு நீ அழுது தீர்த்து விட்டாய் உன் கண்ணீர் காலங்களிலிருந்து வெகு தொலைவுக்கு நான் உன்னை கூட்டிச் செல்கிறேன் இதுவரை நீ மான அவமானங்களை சந்தித்து விட்டாய் ஏமாற்றங்கள் தோல்விகளில் நிலை குலைந்து போய்விட்டாய் சூழ்நிலைகள் நம்பிக்கை துரோகங்கள் செய்யும் காரியத்தில் நஷ்டங்கள் என்று உடைந்து போய்விட்டாய் வஞ்சக சூழ்ச்சிகள் எதிர்ப்புகள் என்று வஞ்சிக்கப்பட்டும் விட்டாய் உறவினர் நண்பர்களின் சூதுகள் அன்பின் இழப்புகள் என்று அதிகம் அழுதும் விட்டாய் சுக துக்கங்கள் என்று உன் வாழ்க்கையில் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கின்றது ஆனால் இவையெல்லாம் மானிட வாழ்க்கையின் அன்றாட நிகழ்வுகள் இது போன்ற போராட்டங்களை எல்லாம் மன உறுதியுடனும் துணிச்சலுடனும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் எதிர்கொள்கின்ற மானிடன் எவனோ அவனே மிகச்சிறந்த பராக்கிரமம் பொருந்திய வெற்றியாளனாக பரிணாமிக்கிறான் நான் மேற்சொன்ன எல்லாவற்றையும் நீ கடந்து வந்து விட்டாய் இப்பொழுது பொறுமையும் நிதானமும் கொண்டிருந்தால் வெற்றியையும் நீ எதிர்கொண்டு விடுவாய் ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருந்தால் போதும் நமக்கு எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் ஒரு வழி பிறந்துவிடும் இப்பொழுது உன் மனம் மிகவும் பாரமாக அமைதியற்ற வருத்தமான உணர்வுடன் இருக்கின்றது அந்த வருத்தமான உணர்வை உனக்களித்த நபரையும் இந்த சூழ்நிலையையும் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா அந்த நபரை மன்னித்து விடு இந்த சூழ்நிலைகளையும் உன் வழிகளையும் மறந்துவிடு நீ மன்னித்து உன் காயத்தை வெளியேற்றிய அடுத்த தருணம் உன்னிடம் குடியிருக்கும் இருண்ட சக்திகள் எல்லாம் உன்னை விட்டு அகன்றுவிடும் மன்னிப்பு மட்டுமே விடுவித்தலாகும் ஆம் கண்மணி நீ நடந்தவற்றையே நினைத்து நினைத்து உன் மனதில் பகைமை கொண்டிருக்கும் பொழுது நீ இழப்பது உன் நிம்மதியே ஆகும் எனவே உனக்கு தீங்கே செய்திருந்தாலும் அவர்களை நீ மன்னித்து விடு நீ சந்தித்த துரோகங்களை எல்லாம் மறந்தும் விடு பழிவாங்கும் எண்ணங்களாலோ அல்லது நீ அவர்களுக்கு கொடுக்கும் சாபங்களினாலோ நீ உன் மன அமைதியை இழப்பாய் வேண்டாம் மகளே அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன் இதையெல்லாம் உன் மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு உன் நிம்மதியை நீ இழந்து விடாதே நடந்தவை எல்லாம் நடந்தவைகளாகவே இருக்கட்டும் அவற்றையே நினைத்து கொண்டு உன் வாழ்நாட்களை வீணாக்குவதை விட உன்னால் முடியும் என்று உன்னை ஊக்கப்படுத்தும் மனிதர்களுடன் இனிமேல் பழகு அவர்கள்தான் நீ விழும்போதெல்லாம் உன்னை தாங்கி முன்னேற்றிச் செல்வார்கள் உன் கண்ணீருக்கு காரணமானவர்களை மறந்துவிட்டு நீ கண்ணீர் விடும்போது துடிக்கும் விரல்களை இறுக பற்றிக்கொள் உன் கண்ணீரற்ற வாழ்க்கைக்கு அவர்களும் ஒரு காரணமாவார்கள் நீ கண்ணீர் விட்டதெல்லாம் போதும் மகளே இனி ஒருபோதும் உன் கண்ணீர் காலங்கள் நீடிக்காது உன் கண்ணீரற்ற வாழ்க்கைக்கான அடித்தளங்களை நீ போட்டுக்கொண்டுதான் இருக்கிறாய் புரியவில்லையா தனது மற்றும் பிறரின் நலனுக்காக பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தால் அதன் அதிர்வலைகள் தனக்கும் அனைவருக்கும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் அளிக்கும் பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தால் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டே இருப்பாய்
ஏற்கனவே உனக்காகவும் பிறருக்காகவும் பிரார்த்தனை செய்து கொண்டே தானே இருக்கிறாய். உன் பிரார்த்தனைகளால் உன் கண்ணீர் கரைந்துவிடும், உன் கவலைகள் மறைந்துவிடும், உன் கஷ்ட காலங்கள் ஒரு முடிவிற்கு வந்துவிடும். கவலைப்படாதே மகளே, கண்ணீரற்ற வாழ்க்கையை நீயும் வாழத்தான் போகிறாய். சந்தோஷமாக வாழும் நாட்களை நீ நெருங்கிக் கொண்டும் இருக்கிறாய். என் பிள்ளைகளை காப்பதற்காக என் கைகளை நான் எப்பொழுதும் விரித்தே வைத்திருக்கிறேன். அவர்களை நோக்கி எந்த விதமான கெடுதலையும் துயரத்தையும் நெருங்கவிட மாட்டேன். நான் என் பிள்ளைகளை ஏமாற்றிவிட மாட்டேன். என்னிடம் ஒருமுறை வந்த பக்தன் என்னை விட்டு தொலைந்து போகும்படியோ விலகி போகவோ விடவே மாட்டேன். என்னிடம் வரப்பெற்ற ஒவ்வொருவருக்காகவும் நான் கடவுளிடம் கணக்கு சொல்ல வேண்டியுள்ளது கண்மணி. உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி நீ நினைத்த வாழ்க்கையை நினைத்தபடியே அமைத்து கொடுப்பதுதான் இப்பொழுது என்னுடைய பொறுப்பு. பொறுப்பிலிருந்து நான் ஒரு பொழுதும் தவறமாட்டேன். நான் கொடுத்த வாக்கை காப்பாற்றியே தீருவேன். உன் வாழ்வு எல்லா நலமும் வளமும் பெற்று சுகமானதாகவே அமையும். கண்ணீரை துடைத்துக் கொண்டு இன்று முதல் மகிழ்ச்சியாக மட்டுமே இரு. மற்ற எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நம்பிக்கையோடே இரு, நல்லதே நடக்கும். உன் சாயிருக்க பயமேன். ஓம் சைராம், ஜெய் சைராம், சத்குரு சாயிராம், சகலம் சாயிராம்.